நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு பலகாரம் ரவா புட்டு. இதற்கு தேவையான பொருட்கள் 200 கிராம் வெள்ளை ரவை, எண்ணெய், சர்க்கரை ஒரு 7 டீஸ்பூன் போட்டால் போதுங்க. ரவையை 10 நிமிஷம் ஊற வச்சு அப்புறம் தான் வறுக்கணுங்க. சும்மா ரவை மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. பாருங்க, இவ்வளோ இருந்தால் போதும். 10 நிமிஷத்தில் ஊறிடுங்க. நிமிஷம் ஆச்சுங்க. ரவை நல்லா ஊறிடுச்சுங்க. கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் இந்த ஊற வச்சிருக்கிற ரவையை போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. இந்த ரவை நல்லா பொழுன்னு வந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பிடிக்குங்க. அதனால் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து கிளறிக்கலாங்க. நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. கொஞ்சம் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அஸ்தா ஒரு 6 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அஸ்தா சேர்த்தாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும்.